ಒಮಿಕ್ರಾನ್ ವೈರಸ್ ವ್ಯಾಪಕವಾಗಿ ಹರಡುತ್ತಿರುವ ಕಾರಣ ರಾಜ್ಯಾದ್ಯಂತ ವೀಕೆಂಡ್ ಕರ್ಫ್ಯೂ ಸಂಬಂಧ ಮಾನ್ಯ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳು ಕೋಲಾರದವರ ಆದೇಶದಂತೆ ಇಂದು ರಾತ್ರಿ 10 ಗಂಟೆಯಿಂದ ಎಲ್ಲ ಅಂಗಡಿ ಮುಂಗಟ್ಟುಗಳು ಬಂದ್ ಆಗಲಿದ್ದು ಕೇವಲ ಅಗತ್ಯ ವಸ್ತುಗಳಿಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶ ದಿನಸಿ ತರಕಾರಿ ಅಂಗಡಿಗಳಿಗೆ ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ 6 ರಿಂದ 10 ಗಂಟೆವರೆಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶವಿರುತ್ತದೆ ಹೋಟೆಲ್ಗಳ ಅನ್ಯ ಅಧ್ಯಕ್ಷರು ಉಪಾಧ್ಯಕ್ಷರು ಮತ್ತು ಮಾನ್ಯ ಪೌರಾಯುಕ್ತರು ನಗರಸಭೆ ರಾಮರಸಂಪೇಟೆ ಕೆಜೆ ಕರ್ಫ್ಯೂ ಸಂಬಂಧ ಮಾನ್ಯ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳು ಕೋಲಾರದವರ ಆದೇಶದಂತೆ ಇಂದು ರಾತ್ರಿ 10 ಗಂಟೆಯಿಂದ ಎಲ್ಲ ಅಂಗಡಿ ಮುಂಗಟ್ಟುಗಳು ಬಂದ್ ಆಗಲಿದ್ದು ಕೇವಲ ಅಗತ್ಯ ವಸ್ತುಗಳಿಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶ ದಿನಸಿ ತರಕಾರಿ ಅಂಗಡಿಗಳಿಗೆ ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ 6 ರಿಂದ 10 ಗಂಟೆವರೆಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶವಿರುತ್ತದೆ ಹೋಟೆಲ್ಗಳಲ್ಲಿ ಪಾರ್ಸೆಲ್ಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶವಿದ್ದು ಕೋವಿಡ್ ನಿಯಮಗಳನ್ನು ಕಡ್ಡಾಯವಾಗಿ ಪಾಲಿಸಬೇಕಾಗಿರುತ್ತದೆ ಬಾರ್ ವೈನ್ ಶಾಪ್ ರೆಸ್ಟೋರೆಂಟ್ಗಳು ಇಂದು ರಾತ್ರಿ 10 ಗಂಟೆಯಿಂದ ಸೋಮವಾರ ಬೆಳಗ್ಗೆ 5 ಗಂಟೆವರೆಗೂ ಮುಚ್ಚಲು ಆದೇಶವಿರುತ್ತದೆ ಮೆಡಿಕಲ್ ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ ಸೇವೆಗಳು ಮತ್ತು ಗೂಡ್ಸ್ ವಾಹನಗಳ ಸಂಚಾರಕ್ಕೆ ಯಾವುದೇ ನಿರ್ಬಂಧವಿರುವುದಿಲ್ಲ ವೀಕೆಂಡ್ ಕರ್ಫ್ಯೂ ನಿಯಮ ಉಲ್ಲಂಘನೆ ಮಾಡಿದಲ್ಲಿ ಕೇಸ್ ದಾಖಲು ಮಾಡಲು ಮಾನ್ಯ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳ ಆದೇಶವಿರುತ್ತದೆ ಕೋವಿಡ್ 19 ಒಮಿಕ್ರಾನ್ ದೇಶಾದ್ಯಂತ ವ್ಯಾಪಕವಾಗಿ ಹರಡುತ್ತಿರುವ ಕಾರಣ ಸಾರ್ವಜನಿಕರು ನಿಯಮಗಳನ್ನು ಕಡ್ಡಾಯವಾಗಿ ಪಾಲಿಸಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಮನವಿ ಹಾಗೂ ಸೂಚನೆ ರಾಜ್ಯಾದ್ಯಂತ ಕೋವಿಡ್ 3ನೇ ಅಲೆ ಮತ್ತು ಒಮಿಕ್ರಾನ್ ವೈರಸ್ ವ್ಯಾಪಕವಾಗಿ ಹರಡುತ್ತಿರುವ ಕಾರಣ ರಾಜ್ಯಾದ್ಯಂತ ವೀಕೆಂಡ್ ಕರ್ಫ್ಯೂ ಸಂಬಂಧ ಮಾನ್ಯ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳು ಕೋಲಾರದವರ ಆದೇಶದಂತೆ ಇಂದು ರಾತ್ರಿ 10 ಗಂಟೆಯಿಂದ ಎಲ್ಲ ಅಂಗಡಿ ಮುಂಗಟ್ಟುಗಳು ಬಂದ್ ಆಗಲಿದ್ದು ಕೇವಲ ಅಗತ್ಯ ವಸ್ತುಗಳಿಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶ ದಿನಸಿ ತರಕಾರಿ ಅಂಗಡಿಗಳಿಗೆ ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ 6 ರಿಂದ 10 ಗಂಟೆವರೆಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶವಿರುತ್ತದೆ ಹೋಟೆಲ್ಗಳಲ್ಲಿ ಪಾರ್ಸೆಲ್ಗೆ ಮಾತ್ರ ಅವಕಾಶವಿದ್ದು ಕೋವಿಡ್ ನಿಯಮಗಳನ್ನು ಕಡ್ಡಾಯವಾಗಿ ಪಾಲಿಸಬೇಕಾಗಿರುತ್ತದೆ ಬಾರ್ ವೈನ್ ಶಾಪ್ ರೆಸ್ಟೋರೆಂಟ್ಗಳು ಇಂದು ರಾತ್ರಿ 10 ಗಂಟೆಯಿಂದ ಸೋಮವಾರ ಬೆಳಗ್ಗೆ 5 ಗಂಟೆವರೆಗೂ ಮುಚ್ಚಲು ಆದೇಶವಿರುತ್ತದೆ ಮೆಡಿಕಲ್ ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ ಸೇವೆಗಳು ಮತ್ತು ಗೂಡ್ಸ್ ವಾಹನಗಳ ಸಂಚಾರಕ್ಕೆ ಯಾವುದೇ ನಿರ್ಬಂಧವಿರುವುದಿಲ್ಲ ವೀಕೆಂಡ್ ಕರ್ಫ್ಯೂ ನಿಯಮ ಉಲ್ಲಂಘನೆ ಮಾಡಿದಲ್ಲಿ ಕೇಸ್ ದಾಖಲು ಮಾಡಲು ಮಾನ್ಯ ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳ ಆದೇಶವಿರುತ್ತದೆ ಕೋವಿಡ್ 19 ಒಮಿಕ್ರಾನ್ ದೇಶಾದ್ಯಂತ ವ್ಯಾಪಕವಾಗಿ ಹರಡುತ್ತಿರುವ ಕಾರಣ ಸಾರ್ವಜನಿಕರು ನಿಯಮಗಳನ್ನು ಕಡ್ಡಾಯವಾಗಿ ಪಾಲಿಸಬೇಕೆಂದು ತಮ್ಮಲ್ಲಿ ಮನವಿ ಹಾಗೂ ಸೂಚನೆ ನಗರಸಭೆ ಕೆಜೆಪ್ ವ್ಯಾಪ್ತಿಯಲ್ಲಿ ಸಾರ್ವಜನಿಕರು ಕಡ್ಡಾಯವಾಗಿ ಮಾಸ್ಕ್ ಧರಿಸುವುದು ಮತ್ತು ಸಾಮಾಜಿಕ ಅಂತರ ಕಾಪಾಡಿ ನಮ್ಮ ನಗರದಲ್ಲಿ ಕೋವಿಡ್ ಮತ್ತು ಒಮಿಕ್ರಾನ್ ವೈರಸ್ ಅನ್ನು ತಡೆಗಟ್ಟುವಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಕೈ ಜೋಡಿಸೋಣ ಇಂತಿ ಮಾನ್ಯ ಅಧ್ಯಕ್ಷರು ಉಪಾಧ್ಯಕ್ಷರು ಮತ್ತು ಮಾನ್ಯ ಪೌರಾಯುಕ್ತರು ನಗರಸಭೆ ರಾಮರಸಂಪೇಟೆ ನಾಳೆಯಿಂದ ವೀಕೆಂಡ್ ಕರ್ಫ್ಯೂ ಇರೋದ್ರಿಂದ ಎಲ್ಲರೂ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಈ ಕೋವಿಡ್ ನಿಯಮಗಳನ್ನ ಅನುಸರಿಸಬೇಕಾಗ್ತದೆ ಇವಾಗ 10 ಗಂಟೆವರೆಗೂ ದಿನಸಿ ಪದಾರ್ಥಗಳೆಲ್ಲ ಸಿಗ್ತಾಯಿರ್ತದೆ ಅದಾದಮೇಲೆ ಬಂದುಬಿಟ್ಟು ಎಸೆನ್ಷಿಯಲ್ ಐಟಮ್ಸ್ ಬಿಟ್ಟು ಬೇರೆ ಯಾವುದೂ ಸಿಗೋಲ್ಲ ಅದರಿಂದ ಈ ಅನಗತ್ಯವಾಗಿ ಹೊರಗಡೆ ಬರೋದು ಯಾರೂ ಮಾಡಬಾರ್ದು ಎಲ್ಲರೂ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಮಾಸ್ಕ್ ಹಾಕೋದು ಸಾಮಾಜಿಕ ಅಂತರ ಕಾಪಾಡ್ಕೊಳ್ಳೋದು ಮತ್ತು ಇದು ಹ್ಯಾಂಡ್ ಸ್ಯಾನಿಟೈಸೇಷನ್ ಮಾಡಬೇಕು ಆಮೇಲೆ ಇದು ಈ ಸಾಮೂಹಿಕ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳಲ್ಲಿ 20 ಜನಕ್ಕಿಂತ ಜಾಸ್ತಿ ಸೇರುವಂಥ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳಲ್ಲಿ ಸೇರಬಾರ್ದು ಈಗ ಇಂಥದ್ದೆಲ್ಲ ಮಾಡ್ತಾ ಇದ್ದರೆ ಕೋವಿಡ್ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ನಮ್ಮಲ್ಲಿ ಕೆಜಿಎಫಲ್ಲಿ ಕೇಸಸ್ ದಿನ ದಿನ ಹೆಚ್ಚುತ್ತಾ ಇದೆ ಅದರಿಂದ ಎಲ್ಲರೂ ಹುಷಾರಾಗಿರ್ಬೇಕಂತ ತಮ್ಮಲ್ಲಿ ವಿನಂತಿ ಮಾಡ್ತಾರೆ ನಾವು ಆಸ್ಪತ್ರೆಗಳೆಲ್ಲ ರೆಡಿ ಮಾಡಿದ್ವಿ ICU ಬೆಡ್ಸು ಆಕ್ಸಿಜನೇಟೆಡ್ ಬೆಡ್ಸು ಮತ್ತು ಆಕ್ಸಿಜನ್ ಎಲ್ಲ ಕಾನ್ಸಂಟ್ರೇಟರ್ಸ್ ಎಲ್ಲ ಬಂದ ಆಗ್ತದೆ ಎಲ್ಲ ಬಂದ್ಬಿಟ್ಟು ರೆಡಿ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಅದರಿಂದ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಕೋವಿಡ್ ಪೇಷೆಂಟನ್ನು ಟ್ರೀಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಎಲ್ಲ ಆದ್ದರಿಂದ ಜನಕ್ಕೆ ಯಾವುದೇ ತೊಂದರೆ ಆಗೋದಿಲ್ಲ ಸಾರ್ವಜನಿಕರು ಕೋವಿಡ್ ನಿಯಮಗಳನ್ನು ಪಾಲಿಸಿ ಆರೋಗ್ಯ ಇಲಾಖೆಯಲ್ಲಿ ಕೈಗೊಳ್ಳುವಂತೆ ತಮ್ಮ ವಿನಂತಿ ಮಾಡ್ತಾರೆ ಮರ್ಯಾದೆಕುರಿಯ ತಂಗಮಯಿಲ್ ಪೊದುಮಕ್ಕಳಿಗೆ ಕೆಜಿಎಫ್ ಮುನಿಸಿಪಾಲ್ಟಿ சார்பாக உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் இப்பொழுது கர்நாடக சர்க்கார் நம்ம கோலார் ஜில்லா உடைய அதிகாரி டிசி அதிகாரி அவர்கள் எங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்பியிருக்கார் அது பிரகாரம் 5/1/2022
நைட்டு 10 மணிலிருந்து காலையில் 5 மணி வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் 19/1/2022 வரைக்கும் நைட் கர்ஃபியூ 10லேருந்து காலையில் 5 மணி வரைக்கும் நைட் கர்ஃபியூ அமலுக்கு வந்திருக்கிறது. அதே மாதிரி வீக்கெண்ட் அதாவது சனி ஞாயிறுனா வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு நீங்கள் கடைகளெல்லாம் அடித்தால் திங்கக்கிழமை காலை 5 மணி வரைக்கும் 2 நாள் சனி ஞாயிறு 2 நாள் அதாவது திங்கக்கிழமை இது வெள்ளிக்கிழமை நைட்லேருந்தே அதுக்கு அமலுக்கு வரும். அதனால் தயவு செஞ்சு சனிக்கிழமை அப்புறமா ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த ரோட்டில் ஓடாடுறது மாஸ்க் வித்தவுட் இல்லாத நான் வந்து நான் டிவியில் பேசுறதுக்கோசரம் மாஸ்க்கை கட்டி வச்சுருக்கேன். நான் பேசிட்டு பிறகு நான் மாஸ்க்கை போட்டுக்குவேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்து தயவு கூர்ந்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காகட்டும் உங்களுக்காகட்டும் மாஸ்க் போட்டுங்க. ஜாஸ்தி வந்து மார்க்கெட்டுக்காகட்டும் வேறு அங்கங்கே வந்து நீங்கள் போகிறதாகட்டும் அதெல்லாம் நீங்கள் ரொம்ப தவிர்க்கணும். இது ஃபஸ்ட்டு அலை 1வது அலை COVID-19 கொரோனா ஃபஸ்ட்டு அலை 2வது அலையை விட்டு இப்போ 3வது ஒமிக்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடிய நோய் பரவி கொண்டிருக்கின்றது. உங்களுக்கே தெரியும் தேசத்தில் எல்லாத்துலேயும் வந்திருக்கோம். அப்புறம் முன்ன மாதிரி நம்ம கேஜிஎஃப்ல நிறையா சகோதரர்களும் சகோதரிகளும் இருந்திருக்கிறோம். அதுக்கு அவகாசம் கொடுக்காத மாதிரி நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா இது வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாஸ்க் அணிவிச்சு சோசியல் டிஸ்டன்ஸ் அணிவிச்சு எல்லாரும் நீங்கள் வந்து இந்த கூட்டமாக போகிறது கூட்டமாக வர்றது அந்த அதெல்லாம் தவிர்த்தால் அந்த நோய் பரவாமல் நீங்கள் தான் காப்பாற்ற முடியும். அந்த நீங்கள் காப்பாற்றணும்னு சொன்னாக்கா சர்க்கார் என்னென்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்களோ அதுக்கு மதிப்பளித்து நீங்கள் வந்து அது பண்ணாமல் நம்ம ஊழல் வந்து அந்த நோயிலிருந்து கட்டுப்படுத்தலாம். அதனால் தயவு செஞ்சு ஆட்டோ ஓட்டுநர்கள் சனி ஞாயிறு அவசியம் இருந்தால் ஹாஸ்பிட்டல் பால் கடை மருந்து கடை மீன் கடை இறைச்சி கடை அதாவது மளிகை சாமான் கடைகள் அது மாத்திரம் திறந்திருக்கும். அதுவும் வந்து கட்டுப்பாடோடு திறந்திருக்கும். வேறு எந்த கடை நகை கடையாகட்டும் துணி கடையாகட்டும் வலியல் கடையாகட்டும் செருப்படி ஆகட்டும் ஆட்டோமொபைல் கடையாகட்டும் எந்த கடைக்கும் அவகாசமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணும் ஜாக்கிரதையாக நாளை வெள்ளிக்கிழமை உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த 2 நாளைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுக்கினேன். அப்புறமா அந்த கர்ஃபியூ டைமில் வந்து நீங்கள் வெளியே போகாது இருந்தாக்கா 19/19ஆம் தேதி வரைக்கும் இது வந்து நம்மளுக்கு ரூல்ஸ் வந்து அமலுக்கு வந்திருக்கிறது. தயவு செஞ்சு கேஜிஎஃப் மக்கள் போன இதில் வந்து நம்ம சகோதரன் எழுந்திருக்கோம் சகோதரி எழுந்திருக்கோம் நம்ம பெரியவங்களை எழுந்திருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்சிஜன் இல்லாத பெங்களூர் போயிருக்கிறோம் கோலாருக்கு போயிருக்கிறோம் அந்த மாதிரியெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அவசியமே கொடுக்கக்கூடாது. அந்த நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கினு நம்ம ஊரை கட்டுப்படுத்திக்கினாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம். நீங்கள் முன்னே கூட எங்களுக்கு நல்லா ஒத்துழைச்சிங்க அதே மாதிரி கூட இந்த முறை நீங்கள் ஒத்துழைச்சிங்கனாக்கா இது வந்து நம்மளுக்கு இந்த பேராபத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகிறதுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அதனால் தயவு கூறுது கடைக்காரங்கள் கூட சொல்கிற பாருங்கள் நீங்கள் கூட 9:30 மணிக்கு நீங்கள் கடையை மூட்டு 10 மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு போகணும். நாங்கள் 10 மணிக்கு தான் மூடிட்டு போகிறோம் 11 மணிக்கு அப்படின்னு சொன்னால் போலீஸ் நடவடிக்கையும் கடினமாக இருக்கும் முனிசிபாலிட்டி நடவடிக்கையும் கடினமாக இருக்கும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுடைய இதுவாக இருக்கும். இது ஏன்னா நான் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கோசரம் தான் இந்த ரூல்ஸ்.